ஓம் நமச்சிவாய. திருச்சிற்றம்பலம். சிவாய நமக. சிவசிவாய நமக. உங்களுக்காக திருவாசகம் தினமும் கேளுங்கள், தினமும் பாராயணம் செய்யுங்கள். உங்கள் வாழ்க்கையிலுள்ள பீடைகள் எல்லாம் நீங்கும், தரித்திரமும் நீங்கிவிடும். உடனே கேளுங்கள். தொல்லை இரும்பிருவி சூழும் தலை நீக்கி அள்ளல் அறுத்தானந்தம் ஆக்கியதே, எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூர் எங்கோன் திருவாசகம் என்னும் தேன். நமச்சிவாயம் வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. கோழியாண்ட குறுமனிதன் தாழ்வாழ்க, ஆகமம் ஆகி நின்ற நிப்பான் தாழ்வாழ்க. ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேதனடி வெல்க. பிறப்பருக்கும் பிஞ்சகன்றன் பெய்கழல்கள் வெல்க, புறத்தார்க்கு சேயொன்றன் பூங்கழல்கள் வெல்க. கரங்குவிவார் உண்மகிழும் கோன்கடல்கள் வெல்க, சிறங்குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கடல் வெல்க. ஈசனடி போற்றி எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி சிவன் சேவடி போற்றி. நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாயப் பிறப்பருக்கும் மன்னனடி போற்றி. சீரார் பெருந்துரை தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி. சிவனவன் சிந்தனையுள் இன்ற அதனால் சிவனருளாலே அவன்தாள் வணங்கி, சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பான் யான். கண்ணுதலான் தன் கருணை கண்காண்ட வந்தெய்தி, எண்ணுதற் கெட்டா எழிலார் கடல் இறைஞ்சி. விண்ணிறைந்து மண் நிறைந்து மிக்காய் விளங்கொழியாய், எண்ணிறந் தொல்லை இலாதானே நின் பெரும் சீர். பொல்லா வினையேன் புகழுமாறொன்றறியேன், புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல் மிருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லர்சுரமாகி முனிவராய் தேவராய் செல்லாது நின்ற இத்தாவரச் சங்கமத்துள். எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான், மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன். உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாகா, வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியனே. வெய்யாய் தனியாய் இயமான நாம் விமலா, பொய்யாயினவெல்லாம் போயகல வந்தருளி. மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே, எஞ்ஞானம் இல்லாதேன் இன்பப் பெருமானே. அஞ்ஞானம் தன்னை அகழ்விக்கும் நல்லறிவே, ஆக்கம் அளவு இறுதியில்லாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய். போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் தொழும்பின் நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே. மாற்றம் மனங்களிய நின்ற மறையோனே, கரந்தபால் கண்ணலோடு நெய் கலந்தாற்போல, சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூறி நின்று பிறந்த பிறப்பருக்கும் எங்கள் பெருமான். நிறங்கள் ஓர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த, மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையேன் தன்னை. மறைந்திட மூடிய மாயை இருளை, அறம் பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி, புறந்தோல் போர்த்தெங்கும் புழு அடுக்கு மூடி. மலம் சோறும் 9 வாயிற்குடிலை, மலங்க புலனனைத்தும் வஞ்சனையை செய்ய. விளங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்தருளுர்கும், நலந்தான் இல்லாத சிறியேற்கு நல்கி நிலந்தென்மேல் வந்தருளி நீள்கடல்கள் காட்டி. ஞாயிற்கடையாய் கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே. மாசற்ற ஜோதி மலர்ந்த மலர்ச்சுடரே, தேசனி தேனார் அமுதே சிவபுரனே. பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் மாரியனே, நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட. பேராது நின்ற பெருங்கருணை பேராரே, ஆரா அமுதே அளவிலா பெம்மானே. ஓராதார் உள்ளத்தொழிக்கும் ஒளியானே, நீராய் உருக்கி என் ஆருயிராய் நின்றானே. இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே, அன்பருக்கு அன்பனே யாவையுமாம் அல்லையுமாம். ஜோதியனே துன்னெறிலே தோன்றா பெருமையனே, ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே. இத்தென்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே, கூர்த்தமெய் ஞானத்தார் கொண்டுணர்வார் தங்கருத்தின். நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே,
போக்கும் வரவும் புணர்வும் இலா புண்ணியனே, காக்கும் என் காவலனே காண்பரிய பேரொளியே, ஆற்றின்ப வெள்ளமே அத்தா மிக்காய் நின்ற தோற்றச் சுடரொளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய், மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவாம் தேற்றனே தேற்றத் தெளிவே என் சிந்தனையில் உற்றான உன்னார் அமுதே உடையானே, வேற்று விகார விடக்குடம்பின் உட்கிடப்ப ஆற்றேன் எம் ஐயா அரசனே ஓ என்றென்று, போற்றி புகழ்ந்திருந்து பொய்கெட்டு மெய்யானார் மீட்டிங்கு வந்து வினைபிறவி சாராமே, கள்ளப்புலக்குரம்பை கட்டளித்த வல்லானே நள்ளிரவில் நட்டம் பயின்றாடும் நாதனே, தில்லையின் கூத்தானே தென்பாண்டி நாட்டானே, அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லற்கு அறியானை சொல்லி திருவடி கீழ் சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடி கீழ் பல்லோரும் ஏத்த பணிந்து. ஓம் திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. சிவபுராணம் நிறைவுற்றது. இதை நாம் தினமும் காலையும் மாலையும் கேட்க நம்முடைய தோஷங்கள் எல்லாம் விலகி நமக்கு நல்ல காலம் இனிதாகவே ஆரம்பித்துவிடும். தினமும் காலையும் மாலையும் ஒரு 6 நிமிடம் இதற்காக ஒதுக்குங்கள். உங்கள் வாழ்வில் நல்லது ஈடேறும். இது சிவனின் சொல், இது சிவனின் செயல், இது சிவனின் கட்டளை.